அழகு கிளிகள் இந்த உலகத்தில் மொத்தமாக 393 வகை இருக்குது. சவுத் அண்ட் சென்ட்ரல் அமெரிக்கா, ஆசியா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா இது எல்லாத்துலேயும் இருக்குது. அதோட வாழ்நாள் 10 முதல் 95 வருடங்கள் வரை வாழும் அதோட வகைகளை பொறுத்து. உலகத்திலே பெரிய கிளி சவுத் அமெரிக்காவில் 1 மீட்டர் லென்த்தில் இருக்குது. உலகிலேயே சிறிய கிளி 8 சென்டிமீட்டர் லென்த்தில் இருக்குது. கிளிகளில் உள்ள கலர் பிக்மெண்ட் பாக்டீரியல் ப்ரிவென்டபிள் அப்படிங்கிறதுனால பச்சை, மஞ்சள், சிகப்பு, ப்ளூ அப்படின்னு சொல்லிட்டு ரம்யமான கலர்களில் இருக்கும். கிளிகள் சாதாரணமாக கூட்டமாகத்தான் வாழும். ஒரு கூட்டத்தில் 10 முதல் 30 கிளிகள் வரை இருக்கும். கிளிகள் பழங்கள், கொட்டைகள், பூக்களில் உள்ள தேன் இதையெல்லாம் விரும்பி சாப்பிடும். நாமளே வேப்பங்கொட்டையை சாப்பிட்றத நம்ம ரம்யமாக பார்த்துருப்போம். கிளிகள் ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற வாழ்க்கை முறையை உடையது. கிளிகள் 2 முதல் 8 முட்டைகளை இடும். இங்கே ஒரு வெள்ளை கிளி பாருங்க, சூப்பராக அப்படியே டீ எடுத்து பன் எடுத்து அப்படியே டீயில் ஸ்லோவாக நினச்சி அருமையாக டேஸ்ட்டாக சாப்பிடுது. அதை இந்த மாதிரி அனிமல்ஸ், பேர்ட்ஸ் அண்ட் ஏனிமிஸ்ட் வீடியோஸ் பார்க்கறதுக்கு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் டு லலிதா. See you, bye bye.